சுவாமி சரணமையப்பா, சுவாமி சரணமையப்பா. இன்னைக்கு ஐயப்ப சாமி பற்றி தாங்க பேச போறேன். ஏன்னா சபரிமலையோட சிறப்பை பத்தி தாங்க பேச போறேன். சபரிமலை என்றது தங்க வைமலை வைபோகம். சபரிமலை சொல்லத்துக்கு வார்த்தையே இல்லை. சிவனும் ஹரியும் சேர்ந்த உருவான ஒரு மலை. சாதாரண மலை இல்லை. சபரிமலை என்றது சிவனும் ஹரியும் சேர்ந்த உருவான ஒரு சக்தி மலை. இப்ப நீங்க கைலாசத்துல பாத்தீங்கன்னா சிவன் அந்த குடும்பத்தோட பார்க்கலாம். திருப்பதி ஏழுமலையான பாத்தீங்கன்னா அங்க மகாலட்சுமியோட அவரு இருப்பார். இங்க பாத்தீங்கன்னா நம்ம முருகரை பாத்தீங்கன்னா ஆறுபடை வீடுகளும் அவர் குடும்பத்தோட இருப்பார் முருகப்பெருமான். நம்ம விநாயகரை பார்த்தோன்னா உச்சி பிள்ளையார உச்சி மலை உட்காந்து இருப்பார் அவரு. ஆனா எல்லாரும் சேர்ந்து உருவான ஒரு மலை எதுன்னு கேட்டா, பல சக்திகள் உருவான ஒரு மலை எதுன்னு கேட்டீங்கன்னா எங்க சபரிமலை தாங்க. ஐயப்பன் சபரிமலை தாங்க. அதுதான் சொல்லுவாங்க. அந்த பாட்டிலே அறிஞர் எழுதியிருப்பாங்க பாருங்க. எந்த மலை சேவித்தாலும் சபரிமலை வைபோகம் எங்கேயும் நான் கண்டதில்லையே ஐயப்பா, எங்கேயும் நான் கண்டதில்லையே. உலகத்தில் உள்ள எத்தனை மலைக்கு நான் சென்றாலும் உன் சபரிமலை போல ஒரு வைபோகம் நான் கண்டதில்லை. பாருங்க, தேவர்களும் முனியர்களும் ரிஷிகளும் பல சக்திகளும் அரியும் சிவனும் ஒன்றாய் அந்த மலைல பார்க்கலாம். அரியும் சிவனும் சேர்ந்த ஒன்றா ஐயப்பன் ரூபா அவங்க உட்கார்ந்திருக்காரு பாருங்க. கோடி சூரியன் உதிக்குமலை எங்கள் கோமலநாதன் வாழுமலை. கோடி சூரிய உதிக்கிற மலைங்க. கோமலநாதன் அங்க வாழ்றாரு பாருங்க. கோடி கோடி ஜனங்கள் வருகுமலை, கோடி கோடி ஜனங்கள் வருகுமலை எங்கள் குலத்தூரையன் வாழுமலை, எங்கள் குலத்தூரையன் வாழுமலை. பாருங்க, ஐயப்பனோட பரவசத்தை சொல்லவே முடியாதுங்க. நம்முடைய சர்வ சக்திக்கு எல்லையே கிடையாதுங்க. ஐயப்பனோட சர்வ சக்திக்கு பாரில் உள்ளோர் எல்லாம் புகழுமலை. உலகத்துள்ள சர்வசக்தி அங்க புகழ்ற மலைங்க அது. பாரில் உள்ளோர் எல்லாம் புகழுமலை, பரவசத்தை நமக்கு கொடுக்குமலை, பரவசத்தை நமக்கு கொடுக்குமலை. பாவம் போர்க்கும் புண்ணியமலை, பாவம் போர்க்கும் புண்ணியமலை எங்கள் பம்பை பாலகன் வாழுமலை, எங்கள் பம்பை பாலகன் வாழுமலை. சுவாமியே சரணமையப்பா, அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகனே சரணம் ஐயப்பா.